Hi, hello and welcome to meenakshi&meenakshi's Kitchen and Home Appliances. Na Shankar. I am so happy and glad to launch this new model Sapphire 5.0 mixie before you. ரொம்ப நாளா வந்துட்டு ஒரு டஃபஸ்ட் கிரைண்டிங் மிக்ஸி வந்துட்டு நம்ம போடணும்னு ரொம்ப நாளா ஆசை. நம்ம ஜெனித் எப்படி சூப்பராக சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு, நம்ம அல்ஃபா சீரீஸ் எப்படி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு, அதுக்கும் மேலே நிறைய பேர் இன்றைக்கி மார்க்கெட்டில் பார்த்துட்டிங்கன்னா 1000 watts மிக்ஸி இல்லையான்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்துட்டிங்கன்னா நம்ம சீரீஸ் எல்லாமே வந்து 900 watts தான். இருந்தாலும் நிறைய பேர் வந்து 1000 watts மிக்ஸி கேட்குறதுனால நம்ம ஒரு 6 months R&D, அதாவது இது பார்த்துட்டிங்கன்னா 1 year R&D, அதுக்கப்புறம் வந்து 6 months வந்து மார்க்கெட் டெஸ்டிங் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்துட்டு ரொம்ப ஹாப்பியாக ஐ எம் ஸோ கிளாட் டு லான்ச் திஸ் Sapphire 5.0 meenakshi&meenakshi brand mixie before you. பார்த்துட்டிங்கன்னா Sapphire 5.0 இந்த மிக்ஸி மாடல் பேர். நல்ல ஒரு லவ்லியான மாடல் பார்க்குறதுக்கு. இட் இஸ் கம்மிங் வித் Sapphire கலர், ஒரு நேவி ப்ளூன்னு சொல்லலாம். Sapphire கற்கள் இருக்கு இல்லையா, நம்ம ரத்தினங்கள் இருக்கு இல்லையா, அதில் வர Sapphire அந்த ப்ளூ கலரில் இருக்கிறதுக்கு பேர் Sapphireன்னு சொல்லுவோம். அதனால் வந்துட்டு இந்த மிக்ஸி பேர் வந்து Sapphireன்னு வச்சுருக்கோம். அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா இந்த 5 ஜார் இருக்கிறதுனால 5.0, சரிங்களா? அதுதான் இந்த நேமுக்கு உண்டான அதோடைய ஃபார்ம், அதாவது நேமுக்கு உண்டான மீனிங். இது தான் meenakshi&meenakshi பிராண்டில் Sapphire 5.0 இந்த மிக்சர் கிரைண்டர் மாடல் பேர். அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா இட் இஸ் அ சூப்பர் மாடல். நிறைய பேர் கேட்குறாங்க, எங்களுக்கு வந்துட்டு இந்த வெஜிடபிள் கட்டிங் ஆப்ஷன்ஸ் எல்லாம் வேண்டாம் ப்ரோ, எங்களுக்கு ஜார்ஸ் மட்டும் போதும், அந்த மாதிரி எங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் டஃப்பாக அரைக்கிற மாதிரி வேணும், மிக்ஸி நல்லா ஸ்ட்ராங்காக வேணும், எங்களுக்கு வீட்டில் வந்துட்டு மாவு அரைக்கிறதுக்கே வேணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. நிறைய பேர் வந்து பார்த்துட்டிங்கன்னா கிரைண்டர் இல்லாதவங்கெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா இதுலேயே தான் மாவு அரைக்கிறாங்க. நிறையா மிக்ஸியில், நம்ம ஜெனித் மிக்ஸிலையும் நிறைய பேர் வந்து டெய்லியும் கூட மாவு அரைக்கிறவங்கெல்லாம் இருக்காங்க. அதுக்கும் மீறி எங்களுக்கு இன்னும் பவர்ஃபுல்லான மோட்டார் வேணும் அப்படிங்கிற பட்ஜெட்டில் வந்தது தான் இந்த Sapphire 5.0 1000 watts மிக்ஸி. த ட்ரூ 1000 watts மிக்ஸின்னு சொல்லலாம். நிறைய பேர் பார்த்துட்டிங்கன்னா 1000 wattsன்னு போடுவாங்க, ஆனால் ரேட்டிங்கில் உள்ளே போய் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா 700 watts 750 watts வரும். ஆனால் நம்மளது வந்துட்டு 100% ட்ரூவான 1000 watts மிக்ஸி ப்ளஸ் 100% இட் இஸ் அ காப்பர் காயில் மிக்ஸி. நிறையா பிராண்டில் வந்துட்டு இப்போ காப்பர் காயில் போடவே மாட்டேன்றாங்க. பிராண்ட் க்ரியேட் ஆனதுனால தி ஆர் கோயிங் வித் அலுமினியம் காயில் போகிறாங்க. நம்ம பிராண்டில் பார்க்கும்போது நீங்கள் எங்கள் மேலே வச்சு நம்பிக்கையாக வாங்குறதுனால we give you 100% copper coil with 100% 1000 watts மிக்ஸி. வாட்ஸ்ன்னு பார்க்கும்போது 1000 watts வருது. ஹெச்பின்னு பார்த்துட்டிங்கன்னா 1.3 ஹெச்பி மோட்டார் வருது, சரிங்களா? அந்தளவுக்கு மேட் இன் இந்தியா மோட்டார் போட்டுட்டு இட் இஸ் அ இண்டியன் மிக்ஸின்னு சொல்லலாம். வெரி கம்ஃபர்டபுள் ஃபார் ஆல் பேன் இண்டியா அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, வெரி ஸ்ட்ராங் ஃபார் டஃபஸ்ட் கிரைண்டிங் ஆஃப் கறி மசாலாஸ். அதே மாதிரி பார்க்கும்போது உங்களுக்கு ட்ரை ஸ்பைசஸ் அரைக்கிறதாகட்டும், ஒரு ரசப்பொடி, மிளகா பொடி, இந்த மாதிரி எல்லாமே அரைச்சிக்கலாம், ப்ளஸ் மாவும் அரைச்சிக்கலாம். நிறையா மிக்ஸியில் பார்த்துட்டிங்கன்னா ட்ரை ஐட்டம், சட்னி, மசாலா ஐட்டம்லாம் அரைச்சிட்டிங்கன்னா எந்த ப்ராப்ளம் வராது. ஆனால் மாவு ரெகுலராக அரைக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா மிக்ஸியோட லைஃப் வந்து ரொம்ப கம்மியாயிடும். ஆனால் அந்த மாதிரி எந்த ஒரு காம்ப்ரமைஸும் இல்லாமல் தி பெஸ்ட் மிக்ஸி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் டிரைவ் பண்ண மாடல் தான் திஸ் இஸ் Sapphire 5.0 1000 watts மிக்சர் கிரைண்டர். ஓகே, இந்த 1000 watts மிக்சர் கிரைண்டர் பார்த்துட்டிங்கன்னா இட் கம்ஸ் வித் 5 years மோட்டார் வாரண்ட்டி. டோட்டல் மேக் வந்து பார்த்துட்டிங்கன்னா 1 year வாரண்ட்டியோடு வந்துட்டுருக்கு. ஸோ தட் லெட் ஸ்டார்ட் வித் த மோட்டார் யூனிட். மோட்டார் நாங்கள் எப்படி வந்துட்டு டிசைன் பண்ணியிருக்கோம், அந்த பாடி எப்படி டிசைன் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது நம்ம ஃபஸ்ட் பார்க்கலாம். ஓகே, இப்போ வந்து பார்க்கும்போது இந்த பாடி யூனிட், இந்த பாடி யூனிட் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு Sapphire கலரில் கொடுத்துருக்கோம். ஐ மீன் த ப்ளூ கலர். யூ கேன் see it doesn't comes out. இதை பார்த்தீங்களா எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. we have given the maximum strong leg bush, வேக்யூம் புஷ் கொடுத்துருக்கோம் ஃபார் நாட் ஷேக்கிங் அட் ஆல். ஷேக்கே ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ரொம்ப ஸ்ட்ராங்கான வேக்யூம் புஷ் கொடுத்துருக்கோம். கீழே நிறைய ஏர் வென்டிலேஷனுக்கு நிறைய ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம். இங்கே ஓவர்லோட் ஸ்விட்ச் இருக்குது. இதில் அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா இதுலேயே ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குது. Sapphire 5.0 பேட்ச் நம்பர், பவர் 1000 watts. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா ஆர்பிஎம் வந்து 27,000 நோ லோட். without load வந்து 27,000 rpm வரைக்கும் போகும். வோல்டேஜ் வந்து 230 வோல்டேஜ். எக்ஸப்ட் ஃபார் USA you can use in any country.
except for USA. You can use in any country. The body is made of virgin plastic body. கீழே வந்து நிறைய air circulation so that it will reduce the noise level as well as it will reduce the motor heat. அடுத்து பார்த்துட்டிங்கன்னா இந்த இடத்துல வந்துட்டு it has been divided into two part. மேலே வந்து jar fixing part மேலே இருக்கு plus motor unit part கீழே இருக்கு. இதுக்கு ரெண்டுக்கும் பார்த்துட்டிங்கன்னா இங்கே வந்து ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்பேஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு ஏர் சர்க்குலேஷன் உங்களுக்கு நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்துட்டிங்கன்னா முன்னாடி வந்து ஒரு ப்ரிட்டியான லுக் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இது வந்து நல்ல டால் மிக்சின்னு சொல்லலாம். நிறையா மிக்சி ஷார்ட்டாக இருக்கும். இது வந்து இட் இஸ் அ டால் மிக்சி வேரியண்ட்டில் வரும். இது பார்த்துட்டிங்கன்னா கீழே வந்து நல்லா ப்ராடாகவும் மேலே வந்து உங்களுக்கு வந்து ஷார்ட்டாகவும் உங்களுக்கு வந்து நேரோவாகவும் வரும். ப்ராட் அண்ட் நேரோவாக வரும். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கப்ளர்ஸ் வந்துடும். நல்லா ஹெவி கப்ளர்ஸ் வந்துடும். இங்கே வந்துட்டு ஏர் அதாவது வாட்டர் ஏதாச்சும் ஸ்பில் ஆயிடுச்சுன்னா இங்கே க்ளீனிங் இடம் இருக்குது. இங்கே உள்ளுக்குள்ளே நீங்கள் க்ளீன் பண்ணி இது கீழே வெளியில் வரதுக்கு உங்களுக்கு போர்ஷன் இதில் கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்துட்டிங்கன்னா முன்னாடி வந்துட்டு நல்ல ஒரு டாலான chrome plate portion கொடுத்துருக்கோம். it is of chrome plate. இது வந்து பார்க்கும்போது உங்களுக்கு லைட் இண்டிகேட்டர் வந்துடும் ப்ளஸ் பவர் ஸ்விட்ச் வந்து பார்த்துட்டிங்கன்னா 1 2 3 பவர்ஸ் ப்ளஸ் வந்து 3 ஸ்பீட்ஸ். அது ஆப்போசிட் சைடில் வந்துட்டு இன்ச்சஸோடு வரும். சரிங்களா, இன்ச்சஸோடு இருக்கும். ஸோ தட் சூப்பர் ஸ்ட்ராங் பாடி. மோட்டார் வந்து பார்த்துட்டிங்கன்னா இட் இஸ் 100% காப்பர் காயில் மோட்டார். காப்பர் காயில் வித் 1000 வாட்ஸ். 1000 வாட்ஸ்னா 1.3 HP மோட்டர் கொடுத்துருக்கோம். ப்ளஸ் வந்து பார்க்கும்போது இட் இஸ் வித் டியூயல் சீல் பேரிங்ஸ்ன்னு சொல்லுவோம். நிறையா மாடல்ஸில் வந்து சிங்கிள் பேரிங்ஸ் வரும். ஆனால் இதில் வந்து டியூயல் சீல் பேரிங்ஸோடு கொடுத்துருக்கோம். சரிங்களா, த டஃபஸ்ட் மோட்டார் எவர் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து 100% வந்து உங்களுக்கு 1000 வாட்ஸ். இங்கே பார்த்துட்டிங்கன்னா ஒயர் வந்து நல்ல லென்த்தியாக கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ISI ஒயர் கார்டு தான் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். 5 amps பிளக் தான். ஸோ தட் எங்கே வேணாலும் ஈஸியாக வந்து நீங்கள் இதை அடாப்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பார்க்கும்போது இதில் வந்து உங்களுக்கு நல்லா ஒரு ஸ்டைலிஷ் டிசைன் கொடுத்துருக்கோம். எங்கேயும் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு க்ளீனிங் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஹேண்ட்லிங் ரொம்ப ஈஸியாக இருக்கும். லைட் கலர்ஸாக இருந்துச்சுன்னா இட் வில் டர்ன் இன்டு பர்பிள் கலர். அதாவது இப்போ ஒயிட் கலர் மிக்ஸி நம்ம ஏன் லான்ச் பண்ணுறது இல்லை, சில பேர் கேட்டாங்க வை டோன்ட் யூ லான்ச் ஒயிட் கலர் மிக்ஸின்ட்டு. ஒயிட் கலரில் லான்ச் பண்ணால் த டியூரபிள் டைமில் வந்து பார்க்கும்போது வென் யூ யூஸ் மசாலா ஸ்பைசஸ் சாம்பார் ரசம் இதுக்கெல்லாம் துவையலுக்கெல்லாம் அரைக்கும் போது சிந்தும். அப்படி சிந்தும் போது யூ வில் கெட் த கலர்டு டர்னிங் இன்டு பர்பிள் பேல் கலர். ஒயிட்டாக இருக்கிறது எல்லோவாக மாறி இருக்கும் நிறைய பேர் மிக்ஸி. அதனால தான் வி ஸ்டிக் ஆன் இன்டு டார்க் ஷேட்ஸ் ஸோ தட் வென் த மிக்ஸி வில் பி ஃப்ரெஷ் ஃபார் எவர் ஆஸ் த சேம் கலர் வென் யூ பை ஆன் த ஃபர்ஸ்ட் டே. அதுவும் இல்லாமல் இதில் வந்து தெர் இஸ் நோ எனி ஆர்டிஃபிஷியல் எதுவும் கலர்ஸ் எதுவும் போடுறதில்ல. இட் இஸ் பீன் molded in the same sapphire color. It has been polished. That's all. ஓகேங்களா, இதில் வேறு எதுவும் கலர் ஏஜென்ட் எதுவுமே மேலே வந்துட்டு நம்ம ஆட் பண்ணுறது கிடையாது. ஸோ திஸ் இஸ் அபவுட் த மோட்டார் யூனிட். ஓகே, while coming for the jars, we have given the utmost biggest tallest jar. It is 1.8 liters liquidizing jar. இந்த ஜார் வந்து 1.8 liters கொடுத்துருக்கோம். அடுத்தது வந்து மல்டி ஜார்னு சொல்லலாம், இல்லைனா ட்ரை ஜார்னு சொல்லலாம். இட் இஸ் 1.5 liters கெப்பாசிட்டி. அடுத்தது இந்த சட்னி வாட்டி, இந்த சட்னி பாட் வந்து பார்த்துட்டிங்கன்னா இட் இஸ் கம்மிங் வித் பியூட்டிஃபுல் அட்ராக்டிவ் handle also. It comes with 550 ml capacity and the fourth jar is 250 ml jar. உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச நம்மளுடைய ஸ்பைஸ் ஜார் வருது 250 ml. and the fifth jar is of liquidizing juicer jar. filtration jar னு சொல்லலாம், liquidizing jar னு சொல்லலாம், இல்லனா பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து juicer jar னு சொல்லலாம். இது full capacity is 1.5 liters. இது முடிக்கும் பார்த்துட்டீங்கன்னா 1.25 liters வரும். so that these are about the jars capacity. அப்புறம் ஜார்ஸ் உடைய குவாலிட்டி பற்றி நம்ம இப்போ செக் பண்ணலாம். Okay, now getting into the jars. The tallest jar வந்து பார்க்கும்போது உங்களுக்கு 1.8 liters liquidizing jar. இந்த ஜாரில் வந்து பார்க்கும்போது லிக்விட் ஐட்டம்ஸ் எல்லாமே நீங்கள் பண்ணலாம். மாவு அரைக்கலாம், அடை மாவு அரைக்கலாம், தோசை மாவு அரைக்கலாம், இட்லி மாவு அரைக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு லெஸி பண்ணுறது, வெண்ணெய் எடுக்கிறது, இந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸும் வந்துட்டு லிக்விடைசிங் பர்பஸ் எல்லாமே நீங்கள் இதில் பண்ணிக்கலாம். சூப்பர்பான ஜார்ஸ் இது. கீழே வந்து பார்த்துட்டிங்கன்னா we have given with அலுமினியம் ஜம்போ பேஸ்ன்னு சொல்லுவோம். இது வந்து அலுமினியம் பவுடர் கோட்டட் வித் பிளாக் பவுடர் கோட்டட் ஜம்போ பேஸ். இது கீழே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபுட் கிரேட் நைலான் வந்துடும். சைடில் வந்து பார்த்துட்டிங்கன்னா டூயல் டோன் குரோம் ஃபினிஷில் இருக்கிற மாதிரி ஹேண்டில். இது பார்த்துட்டிங்கன்னா ஹேண்டில் இப்படி இருக்கும், மேலே வந்துட்டு உங்களுக்கு குரோம் ஃபினிஷ், கீழே வந்து பிளாக் கலரில் இருக்கும். அதே மாதிரி டீப்பஸ்ட் ஃப்ளோ பிரேக்கர் கொடுத்துருக்கோம். இப்போ பார்த்துட்டிங்கன்னா அட்மோஸ்ட் டீப்பஸ்ட் ஃப்ளோ பிரேக்கர். யூ கேன் see the jars. Inside the jars there is a very big
4 sides we have given you the flow breakers, deepest flow breakers ன்னு சொல்லலாம். இந்த flow breakers என்ன பண்ணும் பார்த்துட்டீங்கன்னா, for example when we put the lightweight items அப்படிங்கும்போது coriander seeds ஆகட்டும், அப்படி இல்லைன்னா fried grams ஆகட்டும், அது என்ன ஆகும்னா சுற்றிக்கிட்டே இருக்கும். when it starts grinding உங்களுக்கு அந்த air உள்ள air வரதுனால what will happen, this all will be getting rotating in the top portion. When you open the lid, you will see many sticking to the upper portion and it will not go into the blade. அது வந்து அரைக்காது. இப்படி இருக்கும்போது பட்சத்தில் இப்போ வந்து நம்ம flow breakers கொடுத்துருக்கோம். இந்த deep flow breakers எதுக்கு கொடுத்துருக்கோன்னு பார்த்துட்டிங்கன்னா, for example ஒரு ரோடில் வந்துட்டு ஸ்பீட் பிரேக்கரே இல்லைன்னு வச்சுக்கோங்க. நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம வந்து 80, 90, 100ல் தாராளமாக போயிட்டே இருப்போம். எப்போ வந்து நம்ம ஸ்பீட் பிரேக்கர் இருக்கோ, ஒரு 80ல் போயிட்டு இருக்கோம்னா அப்படியே 70 போய் 60 போய் 50 போய் கிராஜுவலாக ஏறி இறங்கி அப்புறம் வந்து ஸ்பீட் பண்ணுவோம். அந்த மாதிரி இப்போ இதில் சுற்றிட்டு இருக்கிற போது அந்த லைட் வெயிட்டில் இருக்கிற பொட்டுக்கல்ல, அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா பயிர் வகைகள், அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா கொத்தமல்லி விதை, இதெல்லாம் வந்துட்டு இதில் இந்த ஃப்ளோ பிரேக்கரில் அடித்து கீழே உழுகும்போது பிளேடில் பட்டு சீக்கிரம் அரைக்கும். அதனால தான் உங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளோ பிரேக்கர்ஸ் கொடுத்துருக்கோம். 3 ஜார்லையுமே ஃப்ளோ பிரேக்கர்ஸ் வந்துடும். 3 ஜார்லையுமே ஃப்ளோ பிரேக்கர்ஸ் வந்துடும். இது வந்து பார்க்கும்போது பிளேட்ஸ் ஆர் மேட் ஆஃப் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், பியூர் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் 304 கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஜார்ஸ் போட்டிருக்கோம். அதே மாதிரி 304 கிரேட் உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பிளேட்ஸும் யூஸ் பண்ணியிருக்கோம். நல்ல திக் ஜார்ஸ், நல்ல திக்கான ஜார்ஸ். யூ கான் ஃபைண்ட் எனி மிஸ்டேக் இந்த ஜார். அவ்வளோ நல்லா ஹெவியாக ஸ்ட்ராங்காக இருக்கும். கம்மிங் டு த இன்சைட் போர்ஷன் ஆஃப் த பிளேட் வி ஆர் கிவன் வித் மெட்டல் ஹவுசிங். இந்த நட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா மெட்டலில் தான் கொடுத்துருக்கோம். அதனால் உங்களுக்கு உடையிறதோ கழண்டு வரதோ அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் வராது. அடுத்தபடியாக பார்க்கும்போது இந்த பெரிய ஜாரில் வி ஆர் கிவன் யூ 4 பிளேட்ஸ், அதாவது 4 கைகள் இருக்கிற மாதிரி பிளேடு வரும் இதில். அடுத்து வந்து கம்மிங் டு த மூடி போர்ஷன் பார்த்துட்டிங்கன்னா இது வந்து கிளியர் polycarbonate lid கொடுத்துருக்கோம். இட் இஸ் வெரி கிளியர், டிரான்ஸ்பரண்ட், வெர்ஜின் பிளாஸ்டிக், அதாவது வெர்ஜின் polycarbonate யூஸ் பண்ணியிருக்கோம். we are given with silicone gaskets. silicone gaskets are more durable. சரிங்களா, சீக்கிரம் போகாது. இட் இஸ் மோர் டியூரபிள். மேலே வந்து பார்க்கும்போது இங்கே ஒரு ஹோல் இருக்கும், ஏர் வெண்ட் ஹோலுக்கு. நீங்கள் வந்து இது க்ளோஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்துட்டு இது ஈஸி ஓப்பனுக்காக இங்கே ஒரு ஃப்ளிப் ஒன்று வந்துடும். ஓகே, சி திஸ் இஸ் த ஃப்ளிப் போர்ஷன். ஒரு மூடி எப்படி லாக் பண்ணணும்னு பார்த்துட்டிங்கன்னா, நிறைய பேர் வந்துட்டு பாருங்கள் இப்படி வச்சுட்டு இப்படியெல்லாம் துறைப்பாங்க. உங்களுக்கு இது என்ன ஆப்ரான், உங்கள் சாரி இதெல்லாம் ஆகிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு யூ ஹாவ் டு க்ளோஸ் த லிட் லைக் திஸ். திஸ் இஸ் த ஃப்ளிப் டு ஓப்பன் த லிட். while catching 4 fingers in this handle, you can just give a push. Just give a push and you can open this. சரிங்களா, இப்படி ஈஸியாக ஓப்பன் பண்ணுறதுக்காக தான் இந்த லெட்ஸ் கொடுத்துருக்கோம். ப்ளஸ் பாருங்கள் சென்டர் ஜார், ட்ரை ஜார் ஆர் எல்ஸ் மல்டிபர்பஸ் ஜார். இந்த ஜாரில் பார்க்கும்போது அதே மாதிரி நல்லா ஹெவியான ஃப்ளோ பிரேக்கர்ஸ் கொடுத்துருக்கோம். உள்ளே வந்து பார்க்கும்போது சிங்கிள் பிளேட், இட் இஸ் அ மல்டிபர்பஸ் கிரைண்டிங் பிளேட். இதில் வந்து நீங்கள் ரசப்பொடி, சாம்பார் பொடி, மிளகா பொடி எல்லாமே, இட்லி பொடி எல்லா பொடியும் நீங்கள் வீட்லேயே அரைக்கலாம். ஏன்னா 1000 வாட்ஸ் மோட்டர் கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து பார்க்கும்போது இதில் வந்து அதே மாதிரி நட்டு வந்துடும், அதே மாதிரி ஹேண்டில், ப்ளஸ் வந்துட்டு இது வந்து ஃப்ளாட் லிட். இது வந்து பார்க்கும்போது டூம் லிட்டில் வரும். இது வந்து பார்க்கும்போது உங்களுக்கு ஃப்ளாட் லிட் கொடுத்துருக்கோம். சேம் அன்பிரேக்கபிள் பாலிகார்பனேட் கிளியர் லிட் வித் உங்களுக்கு சூப்பர்பான ஒரு சிலிகான் கேஸ்கெட் வந்துடுது. அதே மாதிரி மூடி லாக் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல சைடில் கேப் இருக்குது. அதே மாதிரி ஃப்ளிப் கொடுத்துருக்கோம். அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப ஒரு அட்ராக்டிவ் போர்ஷன் பார்க்கும்போது 550 ml சட்னி பாட் கொடுத்துருக்கோம். எதனாலன்னு பார்க்கும்போது 1000 வாட்ஸ் அப்படிங்கும்போது கொஞ்சம் பிக் ஃபேமிலிக்கு வாங்குவாங்க. பிக் ஃபேமிலியில் வாங்கினாங்கன்னா அவங்க கொஞ்சம் சட்னி நிறையா பண்ணுவாங்க. அதுக்கு சட்னி பாட் பெருசாக இருக்கணும். அதனால் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு சட்னி பாட் வந்துட்டு 550 ml கொடுத்துருக்கோம். ப்ளஸ் ஹேண்டிலோட கொடுத்துருக்கோம். உங்களுக்கு அது சேம் அலுமினியம் ஜம்போ பேஸ் கொடுத்துருக்கோம். ரொம்ப சூப்பர்பான, மறுபடியும் உங்களுக்கு ஃப்ளாட் டூம் வித் பாலிகார்பனேட். அடுத்தது உங்கள் எல்லாருக்கும் எப்பயும் ரொம்ப பிடிச்ச நம்ம ஸ்பைஸ் ஜார், 250 ml ஸ்பைஸ் ஜார். கொஞ்சமாக சட்னி பொடி ஐட்டம்ஸ், பேபி ஃபுட்டுக்கெல்லாம் அரைக்கணும்னா இது யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஜூஸர் ஜார். ஃபில்ட்ரேஷன் பண்ணணுன்னீங்கன்னா ஃபில்டர் யூஸ் பண்ணிக்கலாம். இஃப் யூ டோன்ட் வாண்ட் ஃபில்ட்ரேஷன், you can remove that filter and you can use it directly. Okay, this is 1.5 ml jar fully. When it is measured fully, it is 1.5. Till this portion it is 1.25 liters. Okay, it comes with filtration. Okay, this is about the juicer jar. Okay, இதெல்லாம் பார்த்துட்டீங்க. உங்களுக்கு இந்த குவாலிட்டி எல்லாம் சொல்லியாச்சு. 304 blades வந்திருக்கு. அலுமினியம் ஜம்போ சொல்லியிருக்கோம். கிறிஸ்டல் கிளியர் வந்திருக்கு. ப்ளஸ் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு ஆல் கம்ஸ் வித் டியூவல் டோன் ஹேண்டில். எல்லாமே நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு. கம்மிங் டு த வாரண்டி போர்ஷன், மோட்டர் கம்ஸ் வித் 5 years வாரண்டி ஆன் காப்பர் காயில்,
5 இயர்ஸ்க்குள்ள எந்த ப்ராப்ளம் ஆனாலும் நீங்கள் நீங்கள் ஜார் மிக்ஸி கொடுத்துட்டிங்கன்னா we will replace you with a new motor, toughest motor கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து பார்க்கும்போது இந்த ஜார்ஸ் எல்லாமே ரொம்ப ஹெவி ஜார்ஸ் தான். ஓகே, இப்போ அடுத்து வந்து பார்க்கலாம். நிறைய பேர் கேட்பீங்க இதில் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா புல்லட் ஜார்ஸ் யூஸ் பண்ணலாமான்னா தாராளமாக புல்லட் ஜார்ஸ் யூஸ் பண்ணலாம். வேணுங்கும் போது பூஸ்டர் ஜார் புல்லட் ஜார் ரெண்டும் யூஸ் பண்ணலாம், வாங்கிக்கோங்க. ஆனால் food processor attachment we don't recommend for this model because this model is of 1000 watts. 900 watts வரைக்கும் தான் உங்களுக்கு food processor வந்து recommendable. So that இதில் வந்துட்டு we don't recommend food processor. So that people would like to buy with the mixie with all attachments and food processor, please go for Zenith 16.0. சரிங்களா? இப்போ இதுதான் இந்த டோட்டல் மிக்ஸியோட எல்லா எக்ஸ்ப்ளனேஷனும் நம்ம பண்ணியாச்சு. அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஹெவியாக இதை அரைக்கணும். இப்போ பார்த்துட்டிங்கன்னா 6 months நம்ம வந்துட்டு இந்த மிக்ஸியை வந்து சேலமில் இருக்கிற ஒரு பிரியாணி ஹோட்டலுக்கு வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அவங்க ஒரு நாளைக்கு 5 கிலோ 6 கிலோ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சிட்டு இருக்காங்க இந்த மிக்ஸியில். ரொம்ப நல்லா இருக்குது ப்ரோன்னு சொல்லிட்டு இந்த மிக்ஸி நல்லா இருக்கிறதுனால தான் உங்ககிட்டயே மறுபடியும் அடுப்பு வாங்க வந்திருக்கோன்னு சொல்லி வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மிக்ஸி வந்து பார்க்கும்போது இன்னொரு 6-7 பேர் கஸ்டமர்ஸ் வீட்டில் வந்து டெஸ்டிங் போயிட்டுருக்கு. டெஸ்டிங்கில் அவங்க வந்து ரொம்ப நல்ல ரிசல்ட் சொன்ன பிறகு தான் வந்துட்டு நாங்கள் இப்போ இந்த மிக்ஸி வந்துட்டு உங்கள் முன்னாடி லான்ச் பண்ணுறோம். ஸோ தட் திஸ் இஸ் அபவுட் த மிக்ஸி Sapphire 5.0. ஓகே, இப்போ அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா இதில் வந்து மாவு அரைக்கலான்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ தட் நவ் ஐ எம் கோயிங் டு கிரைண்ட் அண்ட் ஷோ யூ த ரைஸ் வந்து பார்க்கும்போது நம்ம பெரிய ஜார் லிக்விடைசிங் ஜாரில் வந்துட்டு நம்ம அரிசி போட்டு அரைச்சிக்கலாம். ரொம்ப சீக்கிரமாக அரைச்சிடும். இதுக்கு வந்து பார்க்கும்போது ரேஷியோ வந்துட்டு 3 டம்ளர்ஸ் ஆஃப் பாயில்ட் ரைஸ். நீங்கள் இட்லி அரிசி ஊற வச்ச அரிசி வந்துட்டு 3 கப் அப்படின்னீங்கன்னா 1 கப் வந்து உளுந்து போடணும். கொஞ்சம் வெந்தயம் நீங்கள் போட்டுக்கலாம். அதில் உளுந்தோட வெந்தயம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ தட் சூப்பர்பான இந்த மிக்ஸியில் வந்து இப்போ வந்து அரிசி நான் ஊற வச்சுருக்கேன். 5 hours வந்து சோக் பண்ண அரிசி நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ தட் நவ் ஐ எம் கோயிங் டு ஷோ யூ த கிரைண்டிங் ரிசல்ட் ஆஃப் இட்லி பேட்டர். ஓகே, இப்போ பார்த்துட்டிங்கன்னா நான் அரிசி வந்து பார்த்துட்டிங்கன்னா 3 டம்ளர் அரிசி, அதாவது 3/4 கிலோ அரிசி வந்து நான் ஊற வச்சுருக்கேன். இப்போ இது பார்த்துட்டிங்கன்னா நம்ம இதில் வந்து நம்ம இப்போ அரைக்க போகிறோம். இந்த பெரிய ஜாரில் ஃபஸ்ட்டு வந்துட்டு ஊற வச்ச அரிசியை வந்துட்டு நம்ம இதில் போட்டுக்கலாம். இது குறைஞ்சது வந்து நீங்கள் 5 hours ஊற வைக்கணுங்க. அரிசி வந்துட்டு மினிமம் 5 hours இல்லாமல் கம்மியாக ஊற வைக்கக்கூடாது. உங்களுக்கு அப்போ தான் வந்துட்டு ரொம்ப நல்லா வரும், அந்த சாஃப்டான பேட்டர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, இப்போது எப்பயுமே எந்த ஜாராக இருந்தாலும் half the quantity தான் போடணும். மேலே இருக்கிறது வந்து there should be space for rotation. இப்போது half of the jar நான் போட்டிருக்கேன், ப்ளஸ் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நம்ம மிக்ஸி ஜார் லிட் எப்பயுமே நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, இந்த ஃப்ளிப் வந்துட்டு இந்த இடத்துல வரணும். இந்த இடத்துல வர மாதிரி உட்கார வச்சு லாக் பண்ணுறோம். நம்ம ஜார் எடுத்து வச்சு உட்காடுறோம். இப்போ பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு எப்பயுமே வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து இன்ச்சஸ் பண்ணணும். இப்போ ஸ்விட்ச் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ வந்து எப்பயுமே இன்ச்சஸ் பண்ணணும். லைட் எரியுது. இதில் 5 times நான் இன்ச்சஸ் பண்ணிடுறேன். அதுக்கப்புறமேட்டு மூடி ஓப்பன் பண்ணி தண்ணி ஊற்றிட்டு ஃபர்ஸ்ட் ஸ்பீடில் வைக்கலாம். ஸோ தட் லெட் அஸ் கிரைண்ட் ஃபர்ஸ்ட். ஓகே, இப்போ வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அடிபட்டிருக்கு. இப்போ தண்ணி ஆட் பண்ணிடலாம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஸ்பீடில் வைக்கும். ஓகே, இப்போ நம்ம மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், சூப்பராக கிரைண்ட் ஆகிருக்கு. இது வந்து நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் நான் எடுத்திருக்கேன். ஓகே, நம்ம இப்போ இதில் வந்து அரைச்ச மாவு வந்து இதில் ஊற்றிடலாம். பாருங்கள், கரெக்டான பேட்டர் கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கு. கை உள்ள எதுவும் பண்ணல, அந்த ஃப்ளோ பிரேக்கர்ஸ் இருக்கிறதுனால நல்லா சூப்பராக அரைச்சிருக்கு. பார்த்தீங்களா, ஃபஸ்ட் கிளாஸாக அரைச்சிருச்சு. ஓகே, இப்போது மிச்சம் இருக்கிற அரிசியும் நம்ம போட்டுடலாம். எப்பயுமே ஜாரில் வந்துட்டு half the குவான்டிட்டி தாங்க போகணும். வெயிட்டாக இருந்துச்சுன்னா
இதே வந்து நீங்கள் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் கறி லீவ்ஸ் பவுடர், அதாவது கருவேப்பிலை பொடி பண்ணணும், இல்லைன்னா பொடி ஐட்டம்ஸ் கீரை வகைகள் எல்லாம் போடணுன்னா, ட்ரை வெரைட்டிஸ் எல்லாம் பண்ணணுன்னா நீங்கள் ஃபுல் ஜார் கூட போடலாம். ஏன்னா அது வந்து ரொம்ப வந்து லைட் வெயிட்டடாக இருக்கும், ஆனால் ஃபுல்லாக ஃபில்லிங்காக இருக்கும். ஆனால் நீங்கள் எப்பயுமே வெயிட்டாக இருக்கிற பொருட்கள் இந்த மாதிரி அடை, வடை, இட்லி, தோசை இது மாதிரி எல்லாம் அரைக்கணுன்னா ஹாஃப் த குவான்டிட்டிக்கு தான் நீங்கள் வந்துட்டு ஃபில் பண்ணணும். சோக் பண்ணது எதாக இருந்தாலுமே நீங்கள் வந்துட்டு ஹாஃப் த குவான்டிட்டி அளவுக்கு தான் ஃபில் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு நல்லா அந்த பெர்ஃபார்மன்ஸ் கிடைக்கும். இப்போ மிச்சம் இருக்கிறதும் நான் ஆட் பண்ணிட்டேன். இப்போது வேணுங்கிற அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். இதில் உட்கார வச்சுட்டு மிச்சம் இருக்கிற மாவும் நம்ம அரைச்சிடலாம். நான் இப்போ இன்றைக்கி எடுத்துருக்கிறது பார்த்துட்டிங்கன்னா 3/4 கிலோ அரிசியும் 1/4 கிலோ உளுந்தும் எடுத்திருக்கேன். ஓகே, சூப்பராக வந்து இதுவும் அரைச்சாச்சு. நம்ம இதுவும் வந்துட்டு நம்ம கொட்டிக்கலாம். நிறைய பேர் வந்து கிரைண்டரில் மாவாட்டுறதுக்கு கஷ்டப்பட்டுட்டு மிக்சியில் போடுவாங்க. சில பேர் வந்துட்டு வெளியூரில் இருக்கும்போது கிரைண்டர் எடுத்துகிட்டு போக முடியாத சூழ்நிலை இருக்கும். சில பேர் நாங்கள் 2 பேர் தாங்க இருக்கோம், எங்களுக்கு எதுக்குங்க கிரைண்டர், நாங்கள் மிக்சிலேயே அரைச்சிக்கிறோன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி டைம் வந்து எங்களுக்கு நல்லா ஹெவியான கிரைண்டர் மிக்சர் கிரைண்டர் வேணும்னு கேட்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற கஸ்டமர் எல்லாருக்கும் இந்த மிக்சி வந்துட்டு ஒரு வரப்பிரசாதம். பாருங்கள், இப்போ உளுந்து ஊற வச்சுருக்கேன். உளுந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். வெந்தயமும் இதிலேயே போட்டிருக்கேன் நான். ஸோ தட் இது ரெண்டுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்துட்டு இதை அரைச்சிடலாம். அரைச்சிட்டோன்னா சூப்பரான இட்லி தோசை பேட்டர் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் எடுத்துருக்கிறது 3 டம்ளர்ஸ் ஆஃப் ரைஸ். இட்லி ரைஸ்க்கு வந்துட்டு 1 டம்ளர் ஆஃப் உர்டால் எடுத்திருக்கேன். அதே மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் ஆஃப் வெந்தயமும் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா 5 ஹார்ஸ் சோக் பண்ணியிருக்கேன் நான். அரிசி உளுந்து வந்துட்டு 1 ஹார்ஸ் சோக் பண்ணியிருக்கேன். ரெண்டுமே 5 ஹார்ஸ் சோக் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம், அது உங்களுடைய விருப்பம். ஆனால் நான் வந்து 1 ஹார் தான் வந்து உங்களுக்கு சோக் பண்ணியிருக்கேன். ஓகே, உளுந்தும் இப்போ எடுத்து போட்டாச்சு. எவ்வளோ ப்ளஃபியாக உங்களுக்கு வருது அப்படின்னு நம்ம செக் பண்ணலாம். இங்கே பாருங்கள், உளுந்து வந்து வித்தவுட் வாட்டர் நான் நல்லா சோக்காக இருக்கிறதுனால நான் வாட்டர் எதுவுமே ஆட் பண்ணாமே நான் உங்களுக்கு இதில் கிரைண்ட் பண்ணி காட்ட போகிறேன். ஓகே, இப்போ பார்த்துட்டிங்கன்னா எப்பயும் போல் we are going to inch in 5 times inches. ஓகே, இன்ச் பண்ணியிருக்கோம். இப்போது இன்ச் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் அரைப்பட்டிருக்கு. இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்பீடில் வைக்க போகிறோம். கழட்டக்கூடாதுங்க. நான் வீடியோக்காக நீங்கள் பார்க்கணுங்கிறதுக்காக அந்த ஃப்ளோ எப்படி இருக்கணுங்கிறதுக்காக நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். சூப்பராக இருக்குது. ஆக்சுவலி இந்த மாதிரி மூடி ஓப்பன் பண்ணி அரைக்கக்கூடாதுங்க. ஜஸ்ட் ஃபார் யுவர் ஐசைட். நீங்கள் எப்படி அரைக்குதுன்ட்டு மூடி இருந்தால் தெரியாது இல்லையா, அதுக்காக தான் நான் மூடி ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காட்டியிருக்கேன். பாருங்கள், சூப்பராக உளுந்து அரைச்சிருச்சு. நல்லா கெட்டியாக உளுந்து சூப்பராக அரைச்சிருக்கீங்க. பாருங்கள், நல்லா பந்து மாதிரி வந்திருக்கு. பாருங்கள், வாவ், சூப்பரான இட்லி தோசைக்கு உளுந்தும் அரைச்சாச்சு, அரிசியும் அரைச்சாச்சு. அரிசிக்கு ஈவன் ஃப்ளோ வந்துருச்சுங்க அதுவாகவே. பாருங்கள், உளுந்து ஒன்று கூட நிற்கலை. எவ்வளோ நல்லா நீட்டாக நல்லா ஃப்ளஃபியாக சூப்பராக வந்துருச்சு. அவ்வளோதாங்க. நல்லா நம்ம இதில் உப்பு கலந்துட்டு நம்ம ஊற வச்சிட்டோன்னா சூப்பரான இட்லி தோசைக்கு வந்து அடுத்த நாள் காலையில் வந்து நீங்கள் ரொம்ப அருமையாக யம்மியாக சாப்பிட்லாம். ஸோ தட் டஃப்பான மிக்ஸி, நல்ல டஃப்பான மோட்டார்,
சூப்பரான மாவு அசால்ட்டாக பார்த்துட்டிங்கன்னா இப்போ 1 கிலோ அரிசி மாவு அரைச்சிருக்கோம். 1 கிலோ அரிசி பார்த்துட்டிங்கன்னா நம்ம 3/4 கிலோ அரிசியும் 1/4 கிலோ உளுந்தும் பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஒரு லாட் போட்டோம். அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னொரு லாட் போட்டோம் அரிசி. அப்புறம் உளுந்து வந்து ஒரே தாட்டி வந்துட்டு 1 டம்ளர் போட்டாச்சு. டோட்டலாக நமக்கு இன்டர்வெல்லில் கேப் விட்டு நம்ம அரைச்ச டைம் பார்த்துட்டிங்கன்னா 8 மினிட்ஸ் ஆகிருக்கு மொத்தமாக. 8 மினிட்ஸில் உங்களுக்கு சூப்பராக 1 கிலோ அரிசி மாவு எந்த கையும் அழுக்கு ஆகாமல் கை உள்ளே விடாமல் சூப்பராக நீட்டாக வந்துட்டு அரைச்சிடுச்சு பெரிய ஜாரில். ஸோ தட் இதே மாதிரி நீங்கள் எல்லாமே ரொம்ப ஹெவியாக வந்து நீங்கள் அரைக்கலாம். அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா நிறைய பேருக்கு வந்துட்டு நாங்கள் போடுற ஐட்டம்ஸ் எல்லாம் நல்லா அரைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் இப்போ வந்துட்டு ஒரு லைவ் மிக்ஸி வந்துட்டு நாங்கள் மீனாட்சி சிம்னி வேர்ல்ட்லேயும் சரி லைவ் மிக்ஸி டெமோ மிக்ஸி வந்துட்டு மீனாட்சி இந்த ஹோம் அப்ளையன்ஸ் ஷாப்லேயும் சரி இங்கே சிம்னி வேர்ல்ட்லேயும் ஒரு மிக்ஸி நாங்கள் வைக்க போகிறோம். உங்களுக்கு இது அரைச்சி பார்த்து திருப்தியாக வாங்கிட்டு போகணுன்னா ஃபார் த ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் வந்துட்டு இட்லி அரிசி ஆனாலும் சரி இல்லை பொடி ஆனாலும் சரி நீங்கள் அரைச்சி பார்த்து டெஸ்ட் பண்ணி வாங்கிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக லைவ் டெமோ மிக்ஸி நாங்கள் வச்சுருக்கோம். லைவ்னா நாங்கள் அரைச்சி காட்டுறது கிடையாது. நீங்களே உங்கள் வீட்டில் இருக்கிற பொருள் நீங்கள் என்ன அரைச்சி பார்க்கணுமோ அதை எடுத்துகிட்டு வந்து இதில் அரைச்சி பார்த்துட்டு சாட்டிஸ்ஃபை ஆனப்புறமேட்டு நீங்கள் மிக்ஸி வாங்கலாம். அதுக்காக 2 மிக்ஸி வந்துட்டு மீனாட்சி சிம்னி வேர்ல்டில் ஒன்றும் மீனாட்சி ஃபர்ஸ்ட் அக்ரஹாரம் ஹோம் அப்ளையன்சஸ் ஷாப்லேயும் நாங்கள் 2 மிக்ஸி வந்துட்டு வச்சுருக்கோம். நீங்கள் நேரில் வந்து நீங்கள் அரைச்சி பார்த்து வாங்கணுன்னாலும் ஹியர் இஸ் த மிக்ஸி பிஃபோர் யூ. நீங்கள் வாங்க, உங்களுக்கு எந்த கண்டென்ட் நீங்கள் அரைச்சி பார்க்கணும், இது எப்படி அரைக்குதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணி டச் பண்ணி கிரைண்ட் பண்ணியும் பார்க்குறதுக்கு ஃபார் த ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். வேறு எந்த பிராண்ட்லேயும் சரி டெமோவே கொடுக்க மாட்டாங்க. நிறைய இடத்துல நம்ம கிளியர் டெமோ கொடுத்து ப்ரெசன்டேஷன் கொடுத்து ப்ளஸ் வந்துட்டு நீங்கள் கொண்டு வர பொருள் இதில் போட்டு அரைச்சி பார்த்துட்டு திருப்தி ஆனப்புறமேட்டு நீங்கள் வாங்கிட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு கேரண்டி கொடுக்குறோம். ஸோ தட் சூப்பரான இந்த மிக்ஸி வந்துட்டு லைவில் இருக்குது, நீங்கள் வந்து அரைச்சி பார்க்கலாம். ஓகே, நீங்கள் பார்த்துட்டு இருந்த இந்த மிக்ஸி Sapphire 5.0 மிக்ஸியோட ஒரிஜினல் எம்ஆர்பி வந்து 9,500 rupees. ஆஃப்டர் டிஸ்கவுண்ட் வந்து இப்போ லான்ச்சிங் ஆஃபராக உங்களுக்கு 5,999 rupeesக்கு தரோம். 6,000ல் 5 ஜார்ஸோட உங்களுக்கு மெட்டல் பேஸோட 1000 வாட்ஸ் மிக்ஸி வேறு எந்த பிராண்ட்லேயும் கிடையாது. நல்ல டஃபஸ்ட் கிரைண்டிங் மோட்டரோட பிளேட்ஸோட இது வந்து பார்க்கும்போது 6,000 5,999 தான் வருது. நீங்கள் மீனாட்சி சிம்னி வேர்ல்ட்லேயும் வந்து வாங்கிக்கலாம். மீனாட்சி த ஹோம் அப்ளையன்ஸ் ஷாப் ஃபர்ஸ்ட் அக்ரஹாரம்லேயும் வந்து வாங்கிக்கலாம். இல்லை நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறேன் அப்படின்னீங்கன்னா நீங்கள் வந்து 300 rupees தமிழ்நாடுக்குள்ளே நீங்கள் இருக்கீங்கன்னா 300 rupees ஷிப்பிங் சார்ஜஸும், அவுட் ஆஃப் தமிழ்நாடு பார்க்கும்போது 400 rupees மினிமமும், டிபெண்ட்ஸ் ஆன் த பின்கோடு வந்துட்டு மாறும். அது மட்டும் இல்லாமல் இது வீட்டுக்கு மட்டும்தான் அரைக்கணுமா, நாங்கள் ஒரு சின்ன டிஃபன் சென்டர் வச்சுருக்கோம், நாங்கள் சின்ன ஒரு இட்லி கடை வச்சுருக்கோம், நாங்கள் ஒரு ஹோட்டல் வச்சுருக்கோம் அப்படிங்கிறவங்கெல்லாம் தாராளமாக இந்த மிக்ஸி வந்து we recommend you to buy this மிக்ஸி. சூப்பராக அரைக்கும், நல்லா ஹெவியாக அரைக்கும். ஸோ தட் எந்த கலக்கமும் இல்லை, எந்த தயக்கமும் கிடையாது. நிறைய பேர் மிக்ஸி வாங்கும்போதே நல்லா அரைக்குங்களா அது அரைக்குமா இது அரைக்குமான்னு நிறையா கேட்பாங்க. நீங்கள் எந்த டவுட்டும் வேண்டாம். நீங்கள் 5 ஜார்லேயும் 5 அரைச்சி பார்த்துட்டு வாங்கணுமா, நாங்கள் ரெடி, நீங்கள் ரெடியா? நீங்கள் உங்கள் ப்ராடக்ட்ஸ் வந்து நீங்களே ஊற வச்சோ வறுத்தோ எப்படி வேணாலும் எடுத்துகிட்டு வாங்க. நீங்கள் லைவாக அரைச்சி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாங்கிட்டு போகலாம். இவ்வளோ நல்ல கேரண்டி யார் உங்களுக்கு தரப்போகிறா? ஸோ தட் அவ்வளோ டஃப்பான மோட்டர், நல்ல டபுள் பால் பேரிங் மோட்டர் கொடுத்துருக்கோம். 5 years கேரண்டியோட 1000 watts. So that we are very happy to launch this mixi once again. இந்த மிக்ஸி வேணும்னா இந்த மிக்ஸியோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போய் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண 15 working daysல இந்த மிக்ஸி உங்கள் இல்லம் தேடி வரும். ஓகே, சூப்பரான நல்ல ஸ்ட்ராங்கான இந்த 1000 watts மிக்ஸியோட டெமோ பார்த்துருப்பீங்க. இதுலேயே இந்த ஜார் 4 ஜார் மிச்சம் இருக்குல்ல, இதில் ஒவ்வொரு வீடியோவில் ஒவ்வொரு ஜாரில் ஒவ்வொரு ஐட்டம்ஸ் வந்து நான் அரைச்சி காட்ட போகிறேன். ஸோ தட் ஸ்டே டியூன் ஃபார் அதர் வீடியோஸ். ஸோ தட் இந்த வீடியோ உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்கள் வீட்டில் இருக்கிற மிக்ஸி 10-15 வருஷம் ஆயிடுச்சா, திஸ் இஸ் த ரைட் டைம் டு சேஞ்ச் யோர் மிக்ஸி. இல்லை ரொம்ப நாளாக நான் மிக்ஸி மாற்றணும்னு நினச்சிட்டு இருக்கேன்னு ஃபீல் பண்ணுறவங்க தாராளமாக இந்த மிக்ஸி வந்து நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்துட்டு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்கா ப்ரோன்னு கேட்குறீங்க. ஒரு விஷயம் நான் சொல்ல விரும்புகிறேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. எக்ஸ்சேஞ்ச் இஸ் நிறையா கடையில் எக்ஸ்சேஞ்ச் வந்து ஃபேக்காக தான் நடந்துகிட்ருக்கு. இதோட மிக்ஸியோட எம்ஆர்பி ப்ரைஸ் 9,495 வருது. ஆனால் இப்போது டிஸ்கவுண்ட் 3,500 rupees இன்ட்ரடக்ஷன் ஆஃபரில் கொடுத்துட்ருக்கேன். ஸோ தட் கண்டிப்பாக இதே ப்ரைஸ் வந்து லாங் லாஸ்டிங் இருக்காது. 3,500 rupees டிஸ்கவுண்ட்டில் வேணும்னீங்கன்னா இப்போயே கிராப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பெனிஃபிட் என்னன்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஃப்யூச்சரில் வந்து கண்டிப்பாக ப்ரைஸ் வாரத்துக்குன்னா நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வாங்கினீங்கன்னா 5,999 நீங்கள் வாங்கிக்கலாம். 5 ஜார்ஸோட 1000 watts
சரிங்களா? அதுக்கும் மீறி எங்கள் வீட்டில் மிக்ஸி இருக்குங்க, எனக்கு அது வேண்டாங்க அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க நேரில் கடையில் கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா 150 ருபீஸ் 3 ஜாரோட எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவோம். இதுதான் உண்மையான எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர். நிறைய பேர் 9500 உங்கள் பழைய மிக்ஸி 3000 ரூபாய்க்கு எடுத்துக்கிறோன்னு சொல்லிட்டு 6500 ரூபாய்க்கு விற்பாங்க. அந்த மாதிரி we don't want to cheat my customers because you all people trust me so much. எங்கள் கடையில் எந்த ப்ராடக்டாக இருந்தாலும் டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்லேருந்து பஜாரில் உங்கள் பழைய ப்ராடக்ட் என்ன ரேட்டுக்கு விற்குமோ அந்த ரேட்டில் தான் நாங்கள் எடுப்போம். அதுக்கும் மீறி இஃப் யூ ஆர் கம்ஃபர்டபுள் டு கிவ் யோர் ஓல்ட் மிக்ஸி ஃபார் 150 ருபீஸ் ப்ளீஸ் கொண்டு வந்து கொடுத்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இல்லாதவங்களுக்கு கொடுங்க, கட்டாயம் உங்களை வந்து அவங்க வாழ்த்துவாங்க, அது உங்களுக்கு புண்ணியமாக போகும். ஸோ தட் சூப்பரான இந்த வீடியோ கட்டாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மீனாட்சி அண்ட் மீனாட்சி யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை சூஸ் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பட்டனை டேப் பண்ணிங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு சூப்பராக வந்துடும். நீங்கள் எல்லா ஆஃபர்ஸையும் யூட்டிலைஸ் பண்ணலாம். இன்னொரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, this is Shankar signing off. Take care, bye bye and good night.